வணக்கம் குழந்தைகளா, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? உங்களுக்காக ஆனந்தியத்த ஒரு கதை பாடல் பாட வந்திருக்கிறேன். இந்த பாடல் மொச மொச முயல் குட்டி அப்படிங்கிற கதை பாடல் புத்தகத்திலிருந்து. இந்த பாடல்களை எல்லாம் எழுதியது யாரு? நம்ம கன்னிக்கோவில் ராஜா மாமா அவர்கள். இந்த பாடலோட தலைப்பு என்ன தெரியுமா? ஓட்டம் பிடித்த பூனைக்குட்டி. பூனைக்குட்டி ஓடிருச்சாமே, ஏன் ஓடிச்சு பார்க்கலாமா? காட்டை நோக்கி பூனைக்குட்டி வந்து சேர்ந்தது. காலை நீட்டி படுத்திருந்த புலியை பார்த்தது. காட்டை நோக்கி பூனைக்குட்டி வந்து சேர்ந்தது. காலை நீட்டி படுத்திருந்த புலியை பார்த்தது. என்னை போல இருக்கும் நீயும் யாரடா என்று உரத்த குரலில் பூனைக்குட்டி கேட்டு முறைத்தது. என்னை போல இருக்கும் நீயும் யாரடா என்று உரத்த குரலில் பூனைக்குட்டி கேட்டு முறைத்தது. முறைத்த பூனை முகத்தை பார்த்து புலியும் சிரித்தது. உந்தன் இனம் நான் தான் என்று உருமி சொன்னது. முறைத்த பூனை முகத்தை பார்த்து புலியும் சிரித்தது. உந்தன் இனம் நான் தான் என்று உருமி சொன்னது. என்னை விட மீசை வாழும் பெரிதாயிருக்குதே. எங்கள் ஊரில் சொல்லும் காட்டு பூனை நீதானோ. என்னை விட மீசை வாழும் பெரிதாயிருக்குதே. எங்கள் ஊரில் சொல்லும் காட்டு பூனை நீதானோ. பூனை யாரே உந்தனினம் நந்தன் என்றாலும் வீரமிக்க புலி என்று ஊரார் அழைப்பாரே. பூனை யாரே உந்தனினம் நந்தன் என்றாலும் வீரமிக்க புலி என்று ஊரார் அழைப்பாரே. புலியின் பெயரை கேட்ட பூனை பயந்து நடுங்குது. ஓட்டப்பந்தய வீரனை போல் ஓடி மறையுது. புலியின் பெயரை கேட்ட பூனை பயந்து நடுங்குது. ஓட்டப்பந்தய வீரனை போல் ஓடி மறையுது, ஓடி மறையுது. காட்டை நோக்கி பூனை குட்டி வந்து சேர்ந்தது. காலை நீட்டி படுத்திருந்த புலியை பார்த்தது. காட்டை நோக்கி பூனை குட்டி வந்து சேர்ந்தது. காலை நீட்டி படுத்திருந்த புலியை பார்த்தது. என்னை போல இருக்கும் நீயும் யாரடா என்று உரத்த குரலில் பூனை குட்டி கேட்டு முறைத்தது. என்னை போல இருக்கும் நீயும் யாரடா என்று உரத்த குரலில் பூனை குட்டி கேட்டு முறைத்தது. முறைத்த பூனை முகத்தை பார்த்து புலியும் சிரித்தது. உந்தன் இனம் நான் தான் என்று உருமி சொன்னது. முறைத்த பூனை முகத்தை பார்த்து புலியும் சிரித்தது. உந்தன் இனம் நான் தான் என்று உருமி சொன்னது. என்னை விட மீசை வாழும் பெரிதாயிருக்குதே. எங்கள் ஊரில் சொல்லும் காட்டு பூனை நீதானோ. என்னை விட மீசை வாழும் பெரிதாயிருக்குதே. எங்கள் ஊரில் சொல்லும் காட்டு பூனை நீதானோ. பூனை யாரே உந்தனினம் நந்தன் என்றாலும் வீரமிக்க புலி என்று ஊரார் அழைப்பாரே. பூனை யாரே உந்தனினம் நந்தன் என்றாலும் வீரமிக்க புலி என்று ஊரார் அழைப்பாரே. புலியின் பெயரை கேட்ட பூனை பயந்து நடுங்குது. ஓட்டப்பந்தய வீரனை போல் ஓடி மறையுது. புலியின் பெயரை கேட்ட பூனை பயந்து நடுங்குது. ஓட்டப்பந்தய வீரனை போல் ஓடி மறையுது, ஓடி மறையுது. இந்த பாடல் உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். இன்னொரு பாடலோட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நெல்லை அன்புடன் ஆனந்தி. நன்றி, வணக்கம்.